நம்ம கிச்சன்ல ஒரு பொதுவான பழக்கம் இருக்கு, ஆனா அது ரொம்ப ஆபத்தானது. அது என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கேள்வி. ரோட்டு கடையில சூடா பஜ்ஜி வடை சாப்பிட யாருக்கு தாங்க பிடிக்காது, இல்லையா? ஆனா அந்த ருசிக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான விஷயம் ஒழிஞ்சிருக்கு. அது ஒரு ஸ்லோ பாய்சன். சரி, இப்ப நம்ம வீட்டு கிச்சனுக்கு வருவோம். வீட்ல அப்பளம் பொரிச்ச எண்ணெய என்ன பண்ணுவீங்க? அத அடுத்த சமையலுக்கு ஊத்தி வச்சுட்டா அதுதான் நீங்க செய்யற மிகப்பெரிய தப்பு. இது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது அதுல இருக்கிற மூலக்கூறுகள் உடைஞ்சி நஞ்சா மாறிடுது. புது எண்ணெய்க்கும் பழைய எண்ணெய்க்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒன்னு தண்ணி மாதிரி, இன்னொன்னு பச மாதிரி ஒட்டுது. அந்த பச மாதிரி இருக்கிற எண்ணெய் நம்ம இரத்த குழாயில படிஞ்சு மாரடைப்புக்கு நேரா வழிவகுக்குது. அது மட்டும் இல்ல, உடம்புக்குள்ள வீக்கம், நல்ல செல்கள் அழிஞ்சு போறதுன்னு பல பிரச்சனைகளை இது கொண்டு வருது. அப்போ இந்த பெரிய ஆபத்தை எப்படி தவிர்க்கிறது? வழி இருக்கு, அதுவும் ரொம்ப சுலபமான வழிதான். இந்த 3 ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உங்க இதயம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க. உங்க தட்டுல இருக்கிறது உணவா இல்ல விஷமா?